Hi friends, welcome back to my channel JJ with Aurelia. இந்த வீடியோல ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பத்தி தான் ஷேர் பண்றேன். அண்ட் இது ப்ரொமோஷனுக்கான வீடியோ எல்லாம் கிடையாது. பர்சனலாக நான் வாங்கின ஒரு திங்ஸ் பற்றி எனக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா நான் வாங்கின இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் நான் வாங்கினது இது ஆன்லைனில், அந்த ஆன்லைன் ஆப்பும் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறதுனால இதை பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்லைன் ஆப்பில் தான் வாங்கினேன் அண்ட் இது கொஞ்சம் ட்ரெண்டிங்லேயே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். கரெக்ட், நான் டெமோவில் தான் வாங்கியிருக்கிறேன். என்ன அப்படின்னா இந்த மினி ஃபோல்டபிள் வாஷிங் மிஷின் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா $5.99. இந்த மாதிரி சீப்பான ப்ரைஸில் ஆஃபரில் கிடச்சதுனால என்ன அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் வாங்கினேன். இதை நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இது கூடவே ஒரு ட்ரைனர் பாக்ஸ் அண்ட் சார்ஜர் இருந்துச்சு. பட் இது கூட மேனுவல் இல்லை வாரண்டி கார்டு இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஒரு சின்ன பிட்டு பேப்பர் தான் இருந்துச்சு. இதிலே ஃபுல்லாக இதோட நேம் அதை பற்றின டீட்டெயில்ஸ் போட்டுட்டு அண்ட் இதோட வாஷிங் கெப்பாசிட்டி 6 லிட்டர். இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பர் பார்க்கும்போதே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன ஒரு சின்ன பிட் பேப்பர் தான் இருக்குது அப்படின்னு. சரி வாங்கிட்டோம், யூஸ் பண்ணி தான் பார்க்கலாம். மேலே ஒரு கேப் இருக்குது, அதுக்கு லாக்கெல்லாம் இல்லை, சும்மா தான் வச்சுருக்காங்க. அண்ட் சைடில் ஒரு கைப்பிடி இருக்குது. இது சும்மா ஈஸியாக தூக்கிட்டு போகிற மாதிரி அப்படி வச்சுருக்காங்க. ப்ரொமோஷன் வீடியோவில் பார்க்குற மாதிரி சும்மா ப்ரெஸ் பண்ணதும் எல்லாம் வரல. இந்த மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா 4 சைடுமே கொஞ்சம் இழுத்து விட்டால் மட்டும்தான் அந்த மாதிரி வருது. பட் பேக் டு ஒரிஜினல் பொசிஷன் சும்மா இப்படி ப்ரெஸ் பண்ணாலே போயிடுது. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. எப்படி ஒரு வாஷிங் மிஷினை இந்த மாதிரி சிம்பிளாக செய்ய முடியும்னு தோணுது. ஓகே, யூஸ் பண்ணி பார்ப்போம். யூஸ் பண்ணி பார்த்தா தானே தெரியும். யூஸ் பண்ணிவிட்டு பேசுவோம். ஆப்ரேட்டிங் ஸ்விட்ச் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குது. ஸ்டாண்டர்ட் வாஷிங், சாஃப்ட் வாஷிங் அண்ட் அப்புறம் ட்ரைன். ஸ்டாண்டர்ட் வாஷிங் 5 மினிட், சாஃப்ட் வாஷிங் 10 மினிட், அப்புறம் ட்ரைன் 2 மினிட்ஸ். ஆப்ஷன் எல்லாம் நிறைய இருக்குது. பட் ஸ்விட்ச் ஒன்றே தான் இருக்குது. இந்த ஒரே ஸ்விட்ச் தான். லாங் ப்ரெஸ் பண்ணால் ஸ்டார்ட் ஆகும், அதே மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா திரும்ப ஆஃப் ஆயிரும். யூஸ் பண்ணி காமிக்கிறேன். 3/4 அளவுக்கு தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டேன். அதாவது அந்த டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்கிற அந்த ஏரியா வரைக்கும். இதில் நான் இன்றைக்கி அரேலி பாப்பாவோட கிளாத் டயப்பர்ஸ் தான் துவைக்க போகிறேன். இது யூஸ் பண்ணுறதுக்கு மேனுவல் இல்லாததுனால எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணும் அப்படின்னு தெரியல. ஸோ நானே ஒரு 3/4 அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். மினிமம் எவ்வளவு மேக்ஸிமம் எவ்வளோ துவைக்கலான்னெல்லாம் தெரியல. அதனால நான் ஒரு 2 டயப்பர் துவைக்கிறேன். ப்ரமோஷன் வீடியோவில் லிக்யூட் யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ நான் ஒரு பாட் போடுறேன். ஃபைனலி ஒயர் ப்ளக் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணுறேன். லாங் ப்ரெஸ் பண்ணதும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 5 மினிட்ஸ் தான் நான் வாஷ் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் இந்த லெவல் ஸ்பீடில் சுற்றிட்டு இருந்துச்சு. 5 மினிட்ஸ் ஆனதும் பீப் சவுண்ட் கொடுத்துட்டு மெஷின் தானாகவே ஆஃப் ஆயிடுச்சு. தண்ணி கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆனதும் செக் பண்ணால் சோப்பு நிறம் இன்னும் அப்படியே தான் இருந்துச்சு. துணியை ப்ரெஸ் பண்ணி பார்த்தோன்னா நல்லாவே சோப்பு நிறம் அப்படியே தெரிஞ்சிச்சு. சரி, ஒன்ஸ் அகெயின் துவைச்சி பார்க்கலாம் அப்படின்னு திரும்பவும் அதே மாதிரி தண்ணி விட்டு திரும்ப 5 மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். பீப் சவுண்ட் வந்த அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆல்ரெடி ஒரு தடவை வாஷ் பண்ண ட்ரெஸ்ஸில் இந்த அளவுக்கு சோப்பு நிறம் இருந்துச்சு. திரும்பவும் அவுட்லெட் ஓப்பன் பண்ணி தண்ணி வடிஞ்ச அப்புறமா ட்ரைன் ஆப்ஷன் யூஸ் பண்ணி பார்க்கலாங்கிறதுக்காக அதுக்கான பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் போடலாம் அப்படின்னு போட்டு பார்த்தேன். பட் எல்லாம் என்னால் போட முடியல. ஸோ டயப்பரோட 4 இன்சர்ட் மட்டும் போட்டுட்டு ட்ரைன் ஆப்ஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். நல்ல வேகமாகவே சுற்றிச்சு. பட் அந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆகலை. சுற்றில் ஒரு கிளாத்தே வெளியே போய் விழுந்திருக்கு. ஃபுல்லாகவே சோப்பு நுரையாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு எல்லா கிளாத்லேயும் நுரை இருந்திருக்கு. 2 டைம்ஸ் துவைச்ச அப்புறமும் இந்த அளவு சோப்பு நுரை இருக்குது. அது மட்டும் இல்லை, ட்ரைன் ஆப்ஷன்லேயும் அந்த அளவுக்கு ட்ரைன் ஆகலாம் இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு தடவை ட்ரைன் பண்ண ட்ரெஸ்லேருந்து இந்த அளவுக்கு தண்ணி வடியுது. ஸோ அது சும்மா தான் சுற்றிட்டு இருந்திருக்கு போல். ஃபைனலி எந்த யூஸும் இல்லை, டைம் தான் வேஸ்ட். யூஸ் பண்ணி பார்த்த அப்புறம் என் ஹப்பி சொன்ன ஃபஸ்ட்டு வேர்ட், பத்திரமா எடுத்து சோட் கேஸில் வச்சுக்கோணும். ஆமாம், இது அதுக்கு தான் யூஸ் ஆகும்.
வாஷிங் மிஷினோட மெக்கானிசத்தை ஒரு சின்ன ஸ்கூல் லெவல் ப்ராஜெக்டாக பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இதை பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கான ஆடில் பயங்கரமாக காமிச்சாங்க, ட்ரெஸ் நல்லா காஞ்சிருக்கிற மாதிரியெல்லாம். பட் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு ஜாலிக்காக வாங்கினோம் அப்படின்னு நினச்சிட்டு விட வேண்டியதான். பட் செம்மையான பல்பு தான். நீங்களும் என்ன மாதிரி வாங்கி பல்ப் வாங்காதீங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இதை வாங்குறதா இருந்தாலும் வேணாம் அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் இந்த ப்ராடக்டோட ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இதை வாங்கியிருந்தீங்க ஆல்ரெடி அப்படின்னா அது எப்படி உங்களுக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை.